காப்பி குடிக்கிற நேரத்தில் கூட ஓபி அடிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு பல்பு வாங்க வேண்டியதான். சூப்பர்வைசர் 5 பேர்ல 4 பேர் தான் டீ குடிக்க வந்திருக்கீங்க, இன்னும் ஒரு ஆள் கோயந்தசாமி எங்கடா அப்படின்னு கேட்க, கோயந்தசாமி சின்சியரா வேலை பார்க்குறான் சார், அதை ட்ரில்லு போற சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா, அந்த ரூம்ல போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. சூப்பர்வைசரும் அவரே டீ எடுத்துட்டு போய் கொடுத்துடலான்னு வழக்கமா வர வழியில வராம கிராஸ் ரோட்ல ஏறி வந்துடுறாரு. வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம ஆளு ஃப்ரீ ஃபயர்ல ரேங்க்டு மேட்சை போட்டு விட்டான். எங்க உடனே வெளில வந்துட்டா ஆனர் ஸ்கோர் குறைஞ்சிருமோன்னு சொல்லி மேட்சை முடிச்சுட்டே போயிடலான்னு பார்க்க கரெக்டா அப்பதான் நம்ம சூப்பர்வைசர் என்ட்ரி கொடுக்குறாரு. வீடியோ ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க. சோலி முடிச்சு.